ஸோ இப்போ நம்ம பேசிட்டு இருக்க டைம்லேயே இன்னும் 2 பேர் நேரம் பேஜ் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க டு செல் ஸ்கின் கேர். அந்த அளவுக்கு மார்க்கெட்டும் ஃப்ளரிஷ் ஆகுது. வீட்டில் இருக்கோம், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. இட் இஸ் நைஸ் இன் தட் வே. பட் ஐ டோன்ட் see a saturation as a point. ஏன்னா வந்து மக்களுடைய டிமாண்ட் அண்ட் டிசையர் ஃபார் ஸ்கின் கேர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு ஸ்கின் கேர்னு பண்ணணும், ஹெல்த் கான்ஷியஸாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் தான் இருக்காங்க. ஸோ சேச்சுரேஷன் ஐ டோன்ட் see it in point. ஆனால் there will be lot of brands coming and going out. லாங் டைம்ல அவங்களால டிராவல் பண்ண முடியுமா அப்படிங்கறத ஒரு பெரிய क्वेश्चन மார்க்கா இருக்கணும். அதர்வைஸ் the industry is not going to saturate. பட் நிறைய பேர் வரவும் போகவும் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் இருந்துகிட்டே இருக்கும். நான் இனிமேல் தான் வாங்க போறேன், ஓகே எனக்கு ஒரு ப்ராடக்ட் வேணும், எனக்கு இது ஒரு தேவை இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு நீங்க சஜஸ்ட் பண்ற ஒரு ரெக்கமெண்டேஷன் எப்படி இருக்கும்? இது நான் வந்து ஐ would associate to natural touch of ayurveda with the love of mother. அதுதான் ஐ would say. அந்த பீரியட்லலாம் வந்து நம்ம அம்மாங்க பாட்டி யாரா இருக்கட்டும் எண்ணெயெல்லாம் வீட்லயே காய்ச்சி அது ஒரு பெரிய ப்ராசஸா பண்ணுவாங்க. ஸ்டோர் பண்ணி அதை வடிச்சு நம்மளுக்கு கொடுத்து, ஹாஸ்டல் இருந்தா கூட பாட்டில்ஸ் நம்ம வீட்டுக்கு வரும். இப்போ நாங்க பண்ற ப்ராசஸ் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு ஹேர் ஆயிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா we use more than 13-14 ingredients. அதை வந்து ஹீட் பண்ணி அதை வந்து இன்ஃபியூஸ் பண்ணி அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் இருக்கும். அவ்வளோ டேஸ் இன்ஃபியூஸ் பண்ணி அப்புறமா ஃபில்லிங் போகுதுங்க. ஸோ எவ்ரி ப்ராடக்ட் இஸ் மேட் வித் லவ் அண்ட் வித் நேச்சர். வாட் வி டேக் ஃப்ரம் நேச்சர் வி ஆல்சோ கிவ் பேக் டு நேச்சர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தான் நாங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம்.